Hello and welcome to Ilam Talir Education. This is class 10 English, Interact in English Literature Reader, unit number 7, which is a poetry, The Frog and the Nightingale. In the poem was written by Vikram Seth. He is an Indian poet, as the name suggests, and he was born on 20th of June in 1952. So he was born in Kolkata, West Bengal. He is a prolific novelist and poet. Prolific na ரொம்ப ஜாஸ்தி நிறைய எழுதிக்கிட்டே இருந்தாருன்னு அர்த்தம். ப்ராலிஃபிக் நாவலிஸ்ட், நாவல்ஸும் எழுதினாரு, போயம்ஸும் எழுதினாரு. ஃபேமஸ் ப்ராமினென்ட்லி ஃபார் ஹிஸ் லாங் நாவல் அ சூட்டபிள் பாய். ரொம்ப ப்ராமினென்ட்னா ரொம்ப வெளியே தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான நாவல் வந்து சூட்டபிள் பாய் அப்படின்றது. As a poet, he favors the traditional stanzaic and metric forms. அவர் poet-ஆ என்ன பண்ணுவார்னா, favors அப்படின்னா he likes. Traditional-னா used or followed for a long period of time. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மெத்தட் அதுதான். மெட்ரிக் ஃபார்ம் அப்படின்னா ஸ்டான்ஸாயிக்னா ஸ்டான்ஸாவாக எழுதுறதுக்கு ஒரு 5-6 லைன் ஒரு ஸ்டான்ஸா அந்த மாதிரி ஸ்டான்ஸாவாக எழுதுறது. மெட்ரிக் ஃபார்ம்ஸ் அப்படின்னா ரைம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி, ரைமிங் வேர்ட்ஸ் எல்லாம் ரைம் பேட்டர்ன் அதெல்லாத்தையும் யூஸ் பண்ணி எழுதுறது. அதுதான் அவரோட ஃபேவரட் ஸ்டைலாம். ஹி பிலீவ்ஸ் இன் மேக்கிங் போயட்ரி accessible டு காமன் மேன். காமன் மேன்னா சாதாரண இருக்கிற மனுஷங்களுக்கும் accessibleனா கிடைக்கணும், அந்த போயம் வந்து அவங்களுக்கும் கிடைக்கணும், புரியணும் அப்படின்றது தான் அவருடைய பிலீஃப். He has been the recipient of several awards and honors. இந்தியாவிலும் சரி வெளியும் சரி நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு, சாகித்ய அகாடமி அவார்டு அப்படின்னு எழுதுகிறவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த அவார்டெல்லாம் அவர் வாங்கியிருக்காரு. ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த டைட்டிலோடைய எக்ஸ்பிளனேஷனுக்கு போவோம். த ஃப்ராக் அண்ட் த நைட்டிங்கேல். இந்த போயம் வந்து இட் இஸ் அபவுட் த ஸ்டோரி ஆஃப் அ ஃப்ராக். அந்த ஃப்ராக் வந்து எங்கே இருக்குன்னா ஒரு பிங்கிள் பாக். பிங்கிள் அப்படின்னு ரைமிங்காக பிங்கிள் பாக்னு அவர் பேர் வச்சுருக்காரு. பாக் அப்படின்றது வந்து இட் இஸ் அ மார்ஷி மடி பூல் ஆஃப் வாட்டர். மார்ஷினா அதில் செடி கிடியெல்லாம் இருக்கும், மடினா சேர சகதியமாக இருக்கும், பூல் ஒரு குட்டி பூல் ஆஃப் வாட்டர் அந்த இடத்துல நடக்குது இந்த ஸ்டோரி. ஸோ அந்த ஃப்ராக் அங்கே தான் இருக்குது. அண்ட் இட் இஸ் ஆல்சோ அபவுட், இந்த போயம் இஸ் ஆல்சோ அபவுட் அ நைட்டிங்கேல். நைட்டிங்கேல் அப்படின்றது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கிற ஒரு குட்டி சிங்கிங் பேர்ட். பாட்டு பாடும், அழகாக நைட்டில் பாடும், மெயினாக நைட்டில் பாடும். ஸோ வந்து ஒரு அழகு குட்டி சிங்கிங் பேர்ட். ஸோ அந்த நைட்டிங்கேல் அந்த பாகுக்குள்ளே இருக்கிற ஒரு ட்ரீ அதில் வந்து உட்காந்துட்டு பாட்டு பாடும். ஸோ இந்த ஃப்ராகையும் இந்த நைட்டிங்கேலையும் பற்றின ஸ்டோரி தான் இந்த போயம். ஸோ அதனால தான் இந்த ஃப்ராக் அண்ட் த நைட்டிங்கேல் இதோடைய பேர். ஓகே, ஸோ ஒரு இந்த போயமோட ஷார்ட் சம்மரிக்கு போவோம். In this poem, a frog who lives in Bengal bog croaks with an unpleasant voice. இந்த ஃப்ராக் வந்து பிங்கிள் பாக் அதில் இருக்கிற ஃப்ராக். அந்த பாக்னா நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு மார்ஷி பூல் ஆஃப் வாட்டர் அதில் இருக்கிற ஒரு வாழ்கிற ஒரு ஃப்ராக். அந்த ஃப்ராக் என்ன பண்ணுதுன்னா க்ரோக்ஸ்னால் ஃப்ராகோடைய கத்துற சவுண்டு. க்ரோக்கிங் சவுண்டுன்றது ஒரு ஃப்ராகோடைய கத்துற சவுண்ட். அது வந்து அன்பிளசண்ட்டாக இருக்கும். ஃப்ராகு கத்தி நம்ம கேட்டிருப்போம் நைட்லலாம், மழை காலத்தில் அன்பிளசண்ட்டாக இருக்கும் அதோடைய வாய்ஸ். அந்த சவுண்டு வச்சு அது நைட் ஃபுல்லாக அது வந்து ஃபுல் கான்ஃபிடென்ஸோட, அந்த ஃப்ராகுக்கு வந்து ஃபுல்லாக அது ரொம்ப நல்லா பாடுறது தான் நினைப்பு. ஸோ அந்த ஃபுல் கான்ஃபிடென்ஸோட நைட்டு ஃபுல்லாக கத்தும். ஆல் தி அதர் க்ரீச்சர்ஸ் அண்ட் அனிமல்ஸ் இன் த ஃபாரஸ்ட் வேர் அன்னாய்டு. அந்த அன்னாய்டுனா இரிட்டேட்டட். அந்த ஃப்ராக் கத்துறதை பார்த்து இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க மற்ற அனிமல்ஸ் எல்லாம், இந்த பாகுன்றது ஒரு சின்ன தண்ணி, அது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க மற்ற அனிமல்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப வந்து இரிட்டேட் ஆகிறாங்களாம். பட் he continued even if they threw stones or sticks. என்ன பண்ணாங்க, ஸ்டோன்ஸு ஸ்டிக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டாங்களாம் அந்த ஃப்ராக் மேலே. அதுக்கப்புறம் என்னமோ சொல்லி திட்டி பார்த்தாங்களாம். அப்பயும் அது கவலைப்படாமல் அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்குமா. But one night a nightingale sat and sang on a tree in the bog. அந்த பாகில் இருக்கிற ஒரு ட்ரீ மேலே ஒரு நைட்டிங்கேல் வந்து இங்கேருந்து வந்து உட்காந்து ஒரு நைட்டு ஒரு பாட்டு பாடுது. ஸோ எவ்ரி ஒன் வாஸ் ஆஸ்ட்ரக்னா பயங்கர ஆச்சரியம் அவங்களுக்கெல்லாம். எல்லாரும் வந்து ரொம்ப இதுவாக பார்க்குறாங்க, அந்த சாங்கை வந்து கேட்குறாங்க, இன்க்ளூடிங் த ஃப்ராக், அந்த ஃப்ராகும் உள்பட.
they all clapped and encouraged her to sing more. எல்லாரும் clap பண்ணி எல்லா கூட்டமே சேர்ந்துடுது, அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க கூட்டம் ஃபுல்லாக இந்த வாகை சுற்றி சேர்ந்துடுது. ஸோ எல்லாரும் வந்து அதை இன்னும் பாடுன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க, கிளாப் பண்ணுறாங்க. She was not used to the applause and so she sang till morning without stopping. அந்த நைட்டிங்கலுக்கு வந்து இந்த மாதிரி அப்ளாஸ்லாம் அது கேட்டதில்லை. அப்ளாஸ்னால் என்ன, கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணி அதெல்லாம் பண்ணி அது கேட்டது கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ பேர் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, நைட் ஃபுல்லாக பாடுது. The next day when she started to sing, the frog interruptedனா நடுவில் தடங்கல் பண்ணுறது. நெக்ஸ்ட் நாளும் நைட் அதே மாதிரி அது பாடுறதுக்கு வந்து உட்காந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கீழே வந்து அந்த ஃப்ராக் வந்து தடங்கல் நடுவில் வந்து கத்துது, க்ரோக் பண்ணுது. interrupted and said that he was famous for his singing in that area. அது என்ன சொல்லுது, இந்த ஏரியாவில் பாட்டு பாடுறதுக்கு நான் தான் ரொம்ப ஃபேமஸ், என்னோட பாட்டை தான் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ த நைட்டிங்கல் ஆஸ்ட் if he liked her song. இப்போ அந்த நைட்டிங்கல் என்ன பண்ணுது, இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு. ஓ, இவர் வந்து ரொம்ப பெரிய ஆள் போல் இருக்குது, இவர் ரொம்ப நல்லா பாடுவார் போல், இவர் பாட்டை தான் எல்லாரும் கேட்பாங்க போல், சரி அப்போ வந்து என்னோட பாட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குது இது. அதுக்கு அந்த ஃப்ராக் என்ன சொல்லிச்சுன்னா, he said that the technique was fine but there were some improvements to be made. உன்னோட டெக்னிக்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ண வேண்டியிருக்கு நீ உன்னுடைய சிங்கிங் மெத்தடில் அப்படின்னு சொல்லுது. அண்ட் தட் ஹீ வுட் ட்ரெயின் ஹர், நான் வந்து உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுது. ஸோ த ஃப்ராக் மேட் ஹர் சிங் ஆல் த்ரூ த நைட் அண்ட் கலெக்டட் மணி ஃப்ரம் எவ்ரி ஒன் who came to hear the song. இப்போ என்ன பண்ணுதுன்னா, நைட்டு ஃபுல்லாக இந்த பேர்டை பாட வச்சு வர்றவங்கள்ட்ட எல்லாத்தையும் சும்மா ஃப்ரீயாக உட்கார வைக்க முடியாது, எனக்கு காயின் கொடுங்க, பைசா கொடுங்கன்னு சொல்லி பைசா கலெக்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் மார்னிங் he made her sing for 6 hours in the rain. அடுத்த நாள் என்ன பண்ணுது, நான் ட்ரைனிங் கொடுக்குறேன் உனக்குன்னு சொல்லிட்டு 6 ஹவர்ஸாக பாட வைக்குது, மழையில் நனைஞ்சிக்கிட்டே பாடுது அந்த பேர்டு. அகெயின் தட் நைட் she sang all through. திருப்பி அந்த நைட்டும் ஃபுல் நைட் பாடுது. And this happened continuously for many days. அப்போ அடுத்த நாள் காலையில் வந்து இது வந்து ட்ரைனிங் கொடுக்குறேன்னு பாட வைக்கும், நைட்டு ஃபுல் நைட் அந்த பேர்ட் சிங் பண்ணும். ஸோ இப்படியே நிறைய நாள் நடக்குது. She sang day and night and became tired and sleep deprived. நைட்டும் பகலும் பாடி என்ன ஆகுது, டயர்டாகவும் ஆயிடுச்சு அந்த பேர்டு. அது ஸ்லீப் டிப்ரைவ்டுனா என்ன, பத்தலை, இன்சஃபிஷியன்சி ஆஃப் ஸ்லீப் அதுவும் வந்துடுது அதுக்கு, அந்த பேர்டுக்கு. She could not stop because she was addicted to the applause and praise. ஆனால் அப்போ கூட இந்த பேர்டாலானா ஸ்டாப் பண்ண முடியல, ஏன்னா எல்லாரும் கிளாப் பண்ணி ப்ரைஸ் பண்ணுறாங்க, அந்த இதுக்கு வந்து அடிக்ஷன் ஆகிடுச்சு அந்த பேர்டுக்கு. அந்த என்ன சொல்கிறது, அந்த அப்ளாஸ்க்கும் அந்த ப்ரைஸ்க்கும் அந்த புகழுக்கு வந்து அடிக்ட் ஆகிடுச்சு அந்த பேர்டு, அதனால் அதால் ஸ்டாப் பண்ண முடியலை. அண்ட் ஃபைனலி when she couldn't sing anymore, the frog asked her to puff her lungs out and sing more. ஒரு ஃபைனலாக ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதுக்கு மேலே என்னால் பாட முடியல அப்படின்னு அது ஃபீல் பண்ணுது. அப்போ இந்த ஃப்ராக் என்ன பண்ணுது, உன்னோட லங்ஸை பஃப் அவுட் பண்ண, அப்படின்னா நிறைய மூச்சு காற்ற உள்ளே இழுத்து பஃப்னா பலூன் ஊதுற மாதிரி வீங்க வெய்யே அப்படின்னு சொல்லுது. ஸோ அது ட்ரை பண்ணுச்சு, அந்த மாதிரி பஃப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுச்சு. ஆனால் என்னாச்சுன்னா ஏதோ ஒரு வெயின் வந்து பர்ஸ்ட் ஆகி, பிளட் வெசல் ஏதோ பர்ஸ்ட் ஆகி அந்த பேர்டு வந்து செத்து போயிடுது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, but the vein burst and she died. So now the frog said that he tried to teach her but she was a stupid, nervous and tense bird. அப்போ இப்போ என்ன சொல்லுது, நான் வந்து டீச் பண்ண ட்ரை பண்ணேன், ஆனால் அந்த பேர்டு வந்து ரொம்ப ஸ்டூப்பிடாக, நர்வஸ்னால் ரொம்ப பயந்து அண்ட் டென்ஷனோடு இருக்கிற ஒரு பேர்டாக இருந்தது, அது கற்றுக்க முடியல அதால் அப்படின்னு அந்த ஃப்ராக் சொல்லிடுச்சு. அண்ட் தென் said that she should have known that your song must be your own. அப்புறம் என்ன சொல்லுது, அந்த பேர்டுக்கு, அந்த ஃபூலிஷ் பேர்டுக்கு தெரிஞ்சிருக்கணும், உன்னோட சாங் உன்னோட ஓன் சாங்காக தான் இருக்கணும் அப்படின்றது த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் லைன் ஆஃப் திஸ் poem. Your song must be your own. And then he started singing without any competition. இப்போ அவனுக்கு அந்த ஃப்ராகுக்கு யாரும் காம்படிஷனே கிடையாது, அது பாட்டுக்கு அதோடைய வாய்ஸை வச்சு கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவ்வளோ டேலண்டடாக இருந்த பேர்டாக இருந்தாலும் அந்த ஃப்ராகோடைய இதை நம்பியும் அவங்க கொடுத்த அப்ளாஸோட புகழில் வந்து இதுவாகியும் அடிக்ட் ஆகியும் அதோடைய லைஃபையே அது லூஸ் பண்ணிடுச்சு அப்படின்றது தான் இந்த போயம். ஓகே,
So now let's read and understand the poem. இது ரொம்ப லாங் poem, ஸோ நம்ம இதை வந்து ஒரு 3 பார்ட்ஸாக தான் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் பார்ட் இது. Once upon a time a frog croaked away in Bingle bog. ஸோ once upon a time தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. a frog croaked-னா அந்த ஃப்ராகோடைய வாய்ஸ், croaking sound, croaked away in Bingle bog. Bingle bog தான் அந்த இடத்தோட பேர், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். every night from dusk to dawn. duskனா sunset ஆகிற டைம், டஸ்க்லேருந்து டான் வரைக்கும். டான்னா சன்ரைஸ் ஆகிற டைம். இந்த ஃப்ராக் எப்பயுமே நைட்டில் தான் கத்தும் எப்பயுமே. ஸோ டஸ்க்லேருந்து டான் வரைக்கும் he croaked on and on and on. ஸோ என்னாவதுன்னா நைட்டு AWN அப்படின்றது வந்து இந்த டான் அதை வந்து ரைம் பண்ணுறதுக்காக ON croaked on and on and on சொல்லுவோம். on and on and on தான் வந்து அப்படின்னா திருப்பி அது பாடிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த on and on வந்து ஸ்பெல்லிங் மாற்றி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரைம், இந்த போயட்டிக் இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா AWN on and onன்னு மாற்றிருக்காங்க. ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஐ டயலக்ட்னு சொல்லுவோம். ஐ டயலக்ட்னா ஒரு இது போய்டிக் டிவைஸ், அது EYEI டயலக்ட்னா வந்து ஒரு போய்டிக் டிவைஸ். அது என்ன அர்த்தம்னா யூஸ் ஆஃப் மிஸ்ஸ்பெல்லிங்ஸ், ஸ்பெல்லிங்ஸை தப்பாக ஸ்பெல் பண்ணுறது பேஸ்ட் ஆன் ஸ்டாண்டர்ட் ப்ரொனன்சியேஷன் மாறாது, ஆனால் ஸ்பெல்லிங்கை மட்டும் மாற்றுவோம். ஃபார் ரைம் ஆர் காமிக் எஃபெக்ட், ரைம் எஃபெக்ட்டுக்காக இல்லைன்னா காமிக் ஃபன் எஃபெக்ட்டுக்காக மாற்றுவாங்க. ஸோ அதுதான் வந்து ஐ டயலக்ட். இங்கே வந்து அந்த இதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க லிட்ரரி டிவைஸை. வேறு என்ன லிட்ரரி டிவைசஸ் இருக்குதுன்னு பார்த்தோம்னா இது வந்து இதோட ரைம் ஸ்கீம் AABB. ஓகே, இந்த பேராகிராஃபோட இந்த ஸ்டான்ஸாவோடைய ரைம் ஸ்கீம் வந்து AABB. ஸோ வேறு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா onomatopoeia யூஸ் பண்ணியிருக்காங்க. onomatopoeiaனா யூஸ் ஆஃப் சவுண்ட் வேர்ட்ஸ். இப்போ வந்து இந்த croaked அப்படின்ற சவுண்ட் வேர்டை 2 தடவை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ croaked அப்படின்றது வந்து ஒரு சவுண்ட் வேர்டு, அது வந்து டிஸ்கிரிப்ஷனுக்காக யூஸ் பண்ணுறது. ஃப்ராகோட சவுண்ட் வேர்டை வந்து போயமில் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் onomatopoeia. அப்புறம் என்ன இருக்குன்னா ரெப்படிஷன்னா ஒரே வேர்டை திருப்பி அகெயின் ஒரே சென்டென்ஸில் யூஸ் பண்ணுறது தான் ரெப்படிஷன். on and on போட்டிருக்காங்கல்ல, ஸோ அது வந்து ரெப்படிஷன். அப்புறம் அலிட்ரேஷன் இருக்குது. அலிட்ரேஷன் என்னென்னா ஒரே லெட்டரில் ஸ்டார்ட் பண்ணுற ரெண்டு வேர்ட்ஸை பக்கத்தில், அதாவது வவல் இல்லாத கான்சனன்ட் சவுண்ட்ஸ் இருக்கிற ஒரே லெட்டரில் ஸ்டார்ட் பண்ணுற 2 வேர்டை பக்கத்தில் யூஸ் பண்ணாங்கன்னா அதுதான் வந்து அலிட்ரேஷன். பிங்கிள் பாக் 2 பியில் ஸ்டார்ட் பண்ணுது, பி சவுண்ட் வந்து ரிப்பீட் ஆகுது, அதனால் அது வந்து அலிட்ரேஷன். அப்புறம் வேறு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆன்டிதெசிஸ்னால் என்னென்னா 2 ஆப்போசிங் வேர்ட்ஸை பக்கத்தில் நடுவில் ஒரு கன்ஜங்ஷன்னா 2 வேர்டையோ 2 சென்டென்ஸையோ ஜாயின் பண்ணுற ஒரு வேர்டு அண்ட் டு அந்த மாதிரி கன்ஜங்ஷனோ இல்லாட்டி ஒரு செமிகோலான் இல்லைன்னா ஒரு கமா போட்டு 2 ஆப்போசிங் வேர்ட்ஸை பக்கத்தில் வச்சு ஜக்ஸ்டா போஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து ஆன்டிதெசிஸ். இங்கே வந்து டஸ்க் டு டான், டஸ்க்ன்றது சன்செட், டான்ன்றது அதுக்கு ஆப்போசிட் சன்ரைஸ். ஸோ டூன்ற வேர்டை நடுவில் போட்டுட்டு டஸ்க் டு டான்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து ஆன்டிதெசிஸ். ஓகே, ஸோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். செகண்ட் பேராகிராஃப் பார்ப்போம். அதர் க்ரீச்சர்ஸ் loathed his voice. loathed-னா திட்டுறாங்க ரொம்ப, அதாவது they hated very much அப்படின்ற மாதிரி, அதுதான் loathed. Other creatures loathed his voice, but alas they had no choice. ஆனால் alasனா பட் அது it is a word used to express pity. ஆனால் பாவம் அதுங்க, they had no choice, வேறு சாய்ஸ் கிடையாது. and the crass cacophony, crassனா showing no sympathy or understanding of othersக்கு வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ புரிதலோ இல்லாட்டி அடுத்தவங்களை பற்றி ஒரு புரிதலோ இல்லை அவங்க வந்து பாவம்னு நினைக்கிறதோ சிம்பத்தி அதுவோ இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் கிராஸ்ன்னு சொல்லுவோம். கேகாஃப்னினா அன்பிளசன்ட் சவுண்ட், ஒரு மிக்சர் ஆஃப் அன்பிளசன்ட் சவுண்ட்ஸ் இன் லவுட் வால்யூம், பெரிய வால்யூமில் ஒரு மிக்சர் ஆஃப் அன்பிளசன்ட் சவுண்ட்ஸ் வந்தால் எப்படி இருக்கும், அதுதான் கேகாஃப்னி.
இது வந்து crass cacophony. எவ்வளோ அழகான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ ஷோயிங் நோ சிம்பத்தி ஆர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் அதர்ஸ். அப்படி இருக்கிற இவ்வளோ பெரிய ஒரு லவுட் அன்பிளசன்ட் நாய்ஸை க்ரியேட் பண்ணி தான் அந்த ஃப்ராக். எப்படி இட் இஸ் பிளாட் அவுட். பிளாட்னா அப்படியே பிளாட் அவுட் அப்படின்றது வந்து இட் இஸ் அ ஃப்ரேசல் வேர்ப். ஃப்ரேசல் வேர்ப்னா ஒரு வேர்போ அது பக்கத்தில் ஒரு ப்ரிப்போசிஷன் இல்லைன்னா அட்ஜெக்டிவ் இருக்கும். ஸோ இங்கே வந்து பிளாட் அவுட். அவுட்ன்றது இட் இஸ் அ ப்ரிப்போசிஷன், அதாவது பொசிஷனை காட்டுது. ப்ரிப்போசிஷன் பிளாட் அவுட் டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்கும். பட் சேர்த்து போட்டால் இட் இஸ் அ ஃப்ரேசல் வேர்ப். பிளாட் அவுட்டுக்கு மீனிங் என்னதுன்னா அனௌன்ஸ் லவுட்லி, பெருசாக வந்து சத்தம் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுறது மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு வாய்ஸ் வச்சுருக்கான் இந்த ஃப்ராக். ஃப்ரம் த சுமாக்ட்ரி. சுமாக்ட்ரின்றது வந்து ஒரு மெடிசினல் பிளான்ட் மாதிரி ஒன்று, ஒரு மரம். அது வந்து அந்த பாகில் நடுவில் அந்த மரம் இருந்திருக்கு. ஸோ சுமாக்ட்ரியில் இருந்து அந்த சுமாக்ட்ரிக்கு பக்கத்தில் இருந்து அது பாடுது, அதை சொல்கிறாங்க இதை. அட் ஹூஸ் ஃபுட் த ஃப்ராக் ஈச் நைட். அந்த சுமாக்ட்ரியோட ஃபுட்னா கீழே அந்த மரம் முடிஞ்ச உடனே கீழே இருக்கிற ஏரியாவில் தான் அந்த ஃப்ராக் வந்து எவ்ரி நைட் மிஸ்ட்ரல்ட் அப்படின்னா அப்படி என்ன அர்த்தம்னா சாங்னு அர்த்தம், பாட்டு பாடுதுன்னு அர்த்தம். மிஸ்ட்ரல்னா பாடுதுன்னு அர்த்தம். மிஸ்ட்ரல்ட் ஆன் டில் மார்னிங் நைட். மார்னிங் ஃப்ரம் நைட், அதை வந்து மார்னிங் நைட்டுன்னு சொல்லிட்டாரு. காலையில் வரைக்கும் அது வந்து பாடிக்கிட்டே இருக்கான். ஸோ இந்த இதில் என்னன்னா யார் வந்து திட்டினாலும் அது கேட்கவே இல்லை. அது பாட்டுக்கு அதோடைய நல்லா அன்பிளசன்ட் வாய்ஸை வச்சு அந்த சுமாக்ட்ரிக்கு கீழே உட்காந்து கத்திக்கிட்டே இருக்குது. நைட் ஃபுல்லாக பாடிக்கிட்டே இருக்குது. அதோடைய இதுலேருந்து பாடுறது நம்மளோடது வந்து கத்துறது. நைட் ஃபுல்லாக பாடிக்கிட்டே இருக்குது. நைட்லேருந்து மார்னிங் வரைக்கும் டில் மார்னிங் பாடிக்கிட்டே இருக்கான். ஸோ இந்த ஸ்டான்ஸால் லிட்ரரி டிவைசஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ரைம் ஸ்கீம் வந்து AABBCC. சாய்ஸ் வாய்ஸ், cacophony, tree, night. ஸோ AABBCC. அலிட்ரேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. crass cacophony. CCயில் ஆரம்பிக்குது ரெண்டுமே, C சவுண்டு. அலிட்ரேஷன் crass cacophony. அப்புறம் transferred epithet யூஸ் பண்ணியிருக்காங்க. transferred epithetன்றது வந்து என்னென்னா, இப்போ ஒரு அட்ஜெக்டிவை வந்து அட்ஜெக்டிவ்னா என்னென்னா நவுனை டிஸ்கிரைப் பண்ணுறது. அந்த வேர்டு வந்து மெயின் நவுனை டிஸ்கிரைப் பண்ணாமல் அதே சென்டென்ஸில் இருக்க வேறு ஒரு நவுனை டிஸ்கிரைப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லீப்லெஸ் நைட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. ஸ்லீப்லெஸ் நைட்னா ஐ ஹேட் அ ஸ்லீப்லெஸ் நைட்டுன்னு சொல்லுவோம். இப்போ அதில் வந்து ஐ தான் மெயின் நவுன். ஐ ஹேட் அ ஸ்லீப்லெஸ் நைட்டுன்றதுல ஐ தான் மெயின் நவுன். பட் ஸ்லீப்லெஸ்ன்ற அட்ஜெக்டிவ் வந்து என்ன டிஸ்கிரைப் பண்ணாமல் ஸ்லீப்லெஸ் நைட்டை வந்து டிஸ்கிரைப் பண்ணுது. ஸ்லீப்லெஸ் நைட்டுன்னு அது சொல்லுது. ஸோ அதுதான் வந்து என்கிட்ட இருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. அந்த அட்ஜெக்டிவ் வந்து நைட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஸோ அந்த நைட்டை வந்து சொல்ல வரல. எல்லாருக்கும் நைட்டாக தான் இருந்தது, எனக்கு மட்டும்தான் அது ஸ்லீப்லெஸ் நைட்டாக இருந்தது. ஸோ ஐ ஹேட் அ ஸ்லீப்லெஸ் நைட் அப்படின்றது வந்து என்கிட்ட இருந்து அந்த எபிதெட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நைட்டுக்கு போயிடுச்சு. ஸோ அதுதான் வந்து ட்ரான்ஸ்ஃபர்ட் எபிதெட். இங்கே எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பிளாட் அவுட் ஃப்ரம் த சுமாக்ட்ரி. அப்படின்னா சுமாக்ட்ரியிலேருந்து கத்துதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சுமாக்ட்ரிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த ஃப்ராக் தான் கத்துது. ஸோ அதுதான் வந்து அந்த எபிதெட் வந்து பிளாட் அவுட் அப்படின்றது வந்து ஃப்ராகு கிட்ட இருந்து சுமாக்ட்ரிக்கு போயிடுச்சு. அதுதான் வந்து ட்ரான்ஸ்ஃபர்ட் எபிதெட் இங்கே. அப்புறம் வேற என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆன்டிதெசிஸ் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சாரி, இது வந்து ஆன்டிதெசிஸ் இல்லை, இது வந்து ஸோ நம்ம ஆப்போசிங் வேர்ட்ஸை நடுவில் ஒரு இதோட யூஸ் பண்ண, நடுவில் ஒரு கன்ஜங்ஷன் இல்லைன்னா ஒரு கமா ஏதாவது போட்டு யூஸ் பண்ணால் அதுக்கு பேர் ஆன்டிதெசிஸ் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இங்கே நம்ம வந்து ஆன்டிதெசிஸ் இல்லை, நடுவில் மார்னிங்க்கும் நைட்டுக்கும் நடுவில் ஒரு வேர்டே கிடையாது. ஆப்போசிங் வேர்ட்ஸு பக்கத்தில் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பேருனா ஆக்சிமோரான் யூஸ் பண்ணியிருக்காங்க இங்கே. ஆக்சிமோரான் அப்படின்னா ஆப்போசிங் வேர்டை பக்கத்தில் யூஸ் பண்ணுறது. பிட்டர் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பிட்டர்ன்றது கசப்பு, ஸ்வீட்டுன்றது இனிப்பு, நடுவில் ஒரு இதுவே கிடையாது.
ஒரு இப்போ வந்து dawn to dusk அப்படி சொல்கிறாங்க, அது அந்த டூன்ற வேர்டு வருது. day and night அப்படி சொல்கிறாங்க, அப்போ நடுவில் and வருது. அப்படி opposing வேர்ட்ஸ்க்கு நடுவில் ஒரு கன்ஜங்ஷனோ ஒரு கமாவோ ஏதாவது கொடுத்து யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஆன்டிதீசிஸ். இந்த மாதிரி பக்கத்தில் போட்டு நடுவில் எதுவுமே ஒரு வேர்டு இல்லாமல் ஒரு கமா எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஆக்சிமோரான். ஸோ இங்கே வந்து ஆக்சிமோரான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா அது இந்த ஸ்டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நம்ம அதில் இருக்க லிட்ரரி டிவைசஸும் பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டான்ஸாக போவோம். neither stones not prayers nor sticks அப்படின்னா ஸ்டோன்ஸ் வச்சு அடிச்சும் பார்த்துட்டாங்களாம், ப்ரேயர்ஸ்னால் ப்ளீஸ் பண்ணி ப்ரே பண்ணியும் கேட்டு பார்த்துட்டாங்களாம், ஸ்டிக்ஸ் வச்சு அதை வச்சு தூக்கி போட்டும் பார்த்துட்டாங்களாம். எதுக்குமே வந்து பிரயோஜனம் கிடையாது. இன்சல்ட்ஸ் ஆர் கம்ப்ளைண்ட்ஸ், இன்சல்ட்னா ஏளனப்படுத்துறது, அதையும் பண்ணி பார்த்துட்டாங்களாம். கம்ப்ளைண்ட் அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணியும் பார்த்துட்டாங்களாம். ஆர் பிரிக்ஸு கூட தூக்கி போட்டு பார்த்துட்டாங்களாம். பிரிக்ஸ் தூக்கி போட்டால் கூட அது வந்து எதையுமே வந்து அந்த ஃப்ராகை வந்து ஸ்டில் neither stones nor prayers nor sticks insults or complaints of bricks still the frog's determination, அந்த ஃப்ராகோட டிட்டர்மினேஷனை அது எதுவுமே வந்து ஸ்டில் பண்ணல அப்படின்னா தடை பண்ணலை. அந்த டிட்டர்மினேஷன்றது வந்து அதோடைய உறுதியாக இருக்கிறது, அது பாடிதான் ஆவன்றது, அதை வந்து அது வந்து தடை பண்ணவே இல்லை. டிட்டர்மினேஷன் டு டிஸ்பிளே ஹிஸ் ஹார்ட்ஸ் எலேஷன் அப்படின்னா அதோட ஹார்ட்டில் இருக்கிற மொத்த சந்தோஷத்தையும் அதோடைய ஹோல் ஹாப்பினஸையும் அது வந்து நைட்டு ஃபுல்லாக கத்தி தீக்குதான். ஸோ அதை வந்து யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியல, என்ன பண்ணியும் ஸ்டாப் பண்ண முடியல, அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டான்ஸால் வந்து ரைம் ஸ்கீம் என்ன இருக்குன்னா AABB, ஸ்டிக்ஸ் அண்ட் பிரிக்ஸ், டிட்டர்மினேஷன், எலேஷன். வேறு என்ன இருக்குன்னா அலிட்ரேஷன் இருக்குது. ஹிஸ் ஹார்ட், ஹெச்சில் ஆரம்பிக்கிற ஹெச் சவுண்ட் வேர்ட்ஸை வந்து பக்கத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தட் இஸ் தி alliteration used. ஸோ அப்புறம் என்னென்னா பட் ஒன் நைட் நைட்டிங்கேல்னால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கிற ஒரு சிங்கிங் பேர்டு. நைட்டிங்கேல் இந்த மூன் லைட் கோல்ட் அண்ட் பேல், அது பேல்னால் ஏன்னா லைட் ப்ரௌன் கலர், அது டார்க் கலர்ட் பேர்டு கிடையாது, அதனால பேல்னு கம்மியாக லைட் கலர்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மூன் லைட்டில் கோல்டாகவும் இருக்கும் நைட்டு, அதனால் கோல்ட் அண்ட் பேல். perched upon the sumac tree, perchedனா பேர்ட் வந்து அதோடைய ஃபீட் வச்சு அது பிடிச்சி உட்காரும்ல, the way a bird catches hold of the tree, அதுக்கு பேர் தான் perching. and sitting of the bird, அதுதான் வந்து perched upon the sumac tree, அந்த ட்ரீல உட்காருது. casting forth her melody, casting forthனா அதோடைய அந்த பாட்டு வந்து பாடுதுன்னு அர்த்தம். மெலடின்னா நல்ல ஸ்வீட் சாங் அந்த பேர்டுது. ஸோ அந்த பேர்ட் வந்து பாட்டு பாடுது அப்படின்னு அர்த்தம். அந்த ட்ரீயில் உட்காந்து அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா dumbstruck sat the gaping frog. dumbstruckனா unable to speak because of shock, பேசுகிற ஷாக்கில் வாயெல்லாம் அடைச்சி போய் உட்காந்துருக்கு. கேப்பிங்னா வாட்சிங் வித் த மவுத் ஓப்பன், அந்த மாதிரி உட்காந்துருக்கான் அந்த ஃப்ராக். and dumbstruck with the sat the gaping frog. ஸோ இங்கே என்ன இந்த போயமில் என்ன இந்த ஸ்டான்ஸாவில் என்ன இருக்குன்னா ரைம் ஸ்கீம் AABB அண்ட் விஷுவல் இமேஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. விஷுவல் இமேஜரி அப்படின்னா நம்ம வந்து வேர்ட்ஸை யூஸ் பண்ணி சில வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து மைண்டில் விஷுவலைசேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. டிஸ்கிரிப்டிவ் வேர்ட்ஸ் ஆர் யூஸ் டு கிரியேட் மென்டல் இமேஜஸ் இன் ரீடர்ஸ் மைண்ட். மென்டல் இமேஜஸை வந்து ரீடர்ஸ் மைண்டில் வர வைக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்கிரிப்டிவ் வேர்ட்ஸ் என்ன பேல், மூன்லைட், அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இங்கே யூஸ் பண்ணி அப்போ நம்ம அங்கேயே போயிடுவோம். அந்த மூன்லைட்டில் அந்த பேர்டு எப்படி இருந்திருக்கும், கோல்ட் அண்ட் பேல், அதுதான் வந்து பட் அந்த நைட்டில். ஸோ அதுதான் வந்து விஷுவல் இமேஜரி. அந்த ஸ்கையை, அந்த நைட்டிங்கேல் மூன்லைட்டில் அந்த சுமாக் ட்ரீயில் உட்காந்துருக்கிறது நம்ம இதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஐடியா வரும், அதுதான் வந்து விஷுவல் இமேஜரி. அப்புறம் அலிட்ரேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா நைட்டிங்கேல் என்ல சவுண்ட் இருக்கிற வேர்டை திருப்பி நைட்டிங்கேல். ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டான்ஸால் இருக்க poetic devices. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்ப்போம்னா
and the whole admiring bog, admire பண்ணுது அந்த bog full stared toward the sumac, staredனா looking intently, stared towards the sumac, raptனா showing full attention, with full attention, rapt, and when she had ended, clapped, எல்லாம் அது அவங்க அது பாடி முடிச்சதுக்கப்புறம் கிளாப் பண்ணாங்களாம். ducks had swum and herons waded. ducks வந்து எங்கேயோ இருந்து ducks எல்லாம் ஸ்விம் பண்ணி வந்துருச்சு. எல்லாம் பாஸ்ட் டென்ஸில் இருக்கு, ஏன்னா எப்பயும் நடந்தது. ஸ்விம்மோட பாஸ்ட் ஸ்விம், ஸ்வாம், ஸ்வம், அதாவது இது வந்து பார்ட்டிசிபிள், அது ஹேட் ஸ்வம், அங்கே ஹேட் ஸ்வம் அப்படின்றது பர்ஃபெக்ட் டென்ஸு, பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு, அது வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஹெரான்ஸ் வேடட், ஹெரான்ஸ் வந்து வேட் பண்ணி வந்திருக்கு. வேடிங்னா ஸ்விம் பண்ணி வந்திருக்கு. ஹெரான்ஸ்ன்றது ஒரு டைப் ஆஃப் வாட்டர் பேர்ட் தான், அது வந்து ஸ்விம் பண்ணி வந்திருக்கு. டு ஹர் ஆஸ் ஷீ செரனேடட், செரனேட் பண்ணுறதுன்னா ஸ்வீட்டாக ஒரு சிங் பண்ணிகிட்டே போகிறது. ஓப்பன் ஏரில் சிங் பண்ணுறது தான் வந்து செரினேட் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஸ்வீட் சிங்கிங் இன் ஓப்பன் ஏர், அதான் செரினேட் பண்ணுறது. ஓகே, ஸோ இந்த இதில் ரைம் ஸ்கீம் வந்து லிட்டரரி டிவைசஸ் என்னென்னு பார்ப்போம். ரைம் ஸ்கீம் AABBCC. அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர்ட் எபித்தட் யூஸ் பண்ணியிருக்காங்க இங்கேயும், அது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஸ்லீப்லெஸ் நைட் அதை பார்த்த மாதிரி. த ஹோல் அட்மைரிங் பாக் ஸ்டேட் டுவர்ட்ஸ் த சுமேக். ஸோ அந்த பாக் வந்து சுமேக்கை பார்க்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சுமேக்கை பார்க்கல, ஆக்சுவலாக அதில் இருக்க அந்த பேர்டை தான் பார்க்குது. ஸோ இங்கேயும் வந்து ட்ரான்ஸ்ஃபர்ட் எபித்தட், இந்த அட்மைரிங் பாக் வந்து சுமேக்கை பார்க்குதுன்றது, அட்மைரிங் தான் இந்த அட்ஜெக்டிவ், அந்த பேர்டை தான் ஆக்சுவலாக அது குறிக்கணும், பட் சுமேக் பற்றி தான் இவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ட்ரான்ஸ்ஃபர்ட் எபித்தட் இங்கே. ஸோ அகெயின் நெக்ஸ்ட் ஸ்டான்ஸா, அண்ட் அ சாலிட்டரி லூன் அப்படின்றது ஒரு வாட்டர் பேர்ட். சாலிட்டரினா ஒரு சிங்கிள், தனியாக வந்த ஒரு லூன், அது ஒரு வாட்டர் பேர்ட். சாலிட்டரி லூன் வெட் beneath the summer moon. அதுக்கு வந்து டியர்ஸே வந்துருச்சான், அது அவ்வளோ நல்லா இருந்தது அந்த மெலடியஸ் சாங். ஓகே, சம்மர் மூனுக்கு கீழே அது வீப் பண்ணவே ஆரம்பிச்சிருச்சான். டோட்ஸ்ன்றது இட் இஸ் அ கைண்ட் ஆஃப் அ பிக் ஃப்ராக். அண்ட் டீல்ஸ் அப்படின்றது ஒரு ஸ்மால் ப்ளூ ஸ்ட்ரைப் இருக்கிற ஒரு டக். டீல்னா ஒரு டக். அண்ட் டிட்லர்ஸ்ன்றது சின்ன குட்டி குட்டி ஃபிஷ், இந்த பாகுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபிஷ். கேப்சர்ட்னா அப்படியே வந்து என்ன சொல்கிறது, ஒரு அப்படியே கேப்சர் பண்ணி உட்கார வச்ச மாதிரி, அப்படியே அந்த இடத்துலையே உட்கார வச்ச மாதிரி, கட்டி போட்ட மாதிரி, அப்படியே அதோடைய வாய்ஸில் அது வந்து எல்லாம் அப்படியே இதுவாகி இருக்காங்களாம், எல்லாம் அதை கேட்டுகிட்டே இருக்காங்களாம். பை ஹர் வாய்ஸ் சியர்ட் ஆன் என்ராப்சர்ட்னா ஒரு ஃபேசினேஷனோட, டிலைட்டோட அதை வந்து அப்படி கேட்டுகிட்டே இருக்காங்களாம், சியர் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். பிராவோ அப்படின்னு சொல்கிறாங்களாம். டூ டிவைன் அப்படின்னு சொல்கிறாங்களாம், ரொம்ப டிவைனாக இருக்குன்னு சொல்கிறாங்களாம். என்கோர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கோர்னா சிங் சம் மோர், ரிப்பீட் பண்ணுன்னு நம்ம கேட்போம்ல, அதுதான் வந்து என்கோர் அப்படின்னு கேட்குறாங்களாம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து அங்கே அந்த பாகுக்கு வந்துட்டாங்க, இப்போது எங்கெங்கேயோ இருந்து. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை கேட்குறாங்கன்னு அர்த்தம். ஓகே, ஸோ என்ன இருக்குன்னா AABBCC, loon, moon, captured, enraptured, encore, more, AABBCC. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குன்னா toads, steals, tiddlers, அது வந்து அலிட்ரேஷன். டீயில் ஸ்டார்ட் பண்ணுற வேர்ட்ஸு ரிப்பீட் ஆகிருக்கு, அது அலிட்ரேஷன். ஸோ அதுதான் வந்து இதில் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் என்னென்னா quite unused to such applause. அப்ளாஸ்னால் கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணி, அதுதான் அப்ளாஸ். அந்த பேர்ட் வந்து she was not used to it, quite unused to such applause, sang till dawn without a pause. டான் வரைக்கும் அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்குது, பாஸே இல்லாமல். நெக்ஸ்ட் நைட் when the nightingale shook her head and twitched her tail. ஸோ அடுத்த நாள் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த நைட்டிங்கேல் வந்து உட்காந்துட்டு shook her head, ஹெட்டை வந்து ஷேக் பண்ணி பாடுறதுக்கு ரெடி பண்ணுதுன்னு அர்த்தம். twitched her tail, twitchedனா ஷார்ப் மூமெண்ட் ஆஃப் த டெய்ல் எல்லாம் இது சரி பண்ணி பாடுறதுக்கு ரெடி பண்ணுது. twitched her tail, closed an eye and fluffed a wing. ஒரு கண்ணை க்ளோஸ் பண்ணிவிட்டு விங்ஸை
பஃப் அப் வந்து கொஞ்சம் இப்படி உதற மாதிரி பண்ணும் பேர்ட்ஸ். அப்போ அந்த விங்ஸ் வந்து உள்ள காற்றெல்லாம் போய் பஃப் அப் ஆகி இருக்கும். ஸோ அதான் ஃப்ளஃப்ட் அப் விங். இதெல்லாம் பண்ணி அது பாடுறதுக்கு ரெடி ஆகுது. அண்ட் had cleared her throat to sing. பாடுறதுக்கு ரெடி பண்ணுது, தோட்டெல்லாம் கிளியர் பண்ணி. She was startled by a croak. சாரி, சிங் அது வரைக்கும் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த நாள் இந்த நைட்டிங்கேல் வந்து உட்காந்து பாடுறதுக்கு ரெடி பண்ணுது. எல்லாம் ரெடி சிம்பிங்ஸ் எல்லாம் இது கிளியர் பண்ணி, த்ரோட் எல்லாம் கிளியர் பண்ணி வந்து உட்காந்து பாடுறதுக்கு ரெடி பண்ணுது. ஸோ அப்போ என்ன லிட்ரரி டிவைசஸ் இங்கன்னா AABBCC. ஓகே, அப்ளாஸ், பாஸ், நைட்டிங்கேல், டெய்ல், விங், சிங். ஸோ இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அலிட்ரேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நைட் என் சவுண்டோடு இருக்கிற வேர்டு பக்கத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து அலிட்ரேஷன். அப்புறம் வந்து ட்விச்ட் ஹர் டெய்லில் வந்து டி சவுண்டை திருப்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. ட்விச்ட் ஹர் டெய்ல் அதில் டி சவுண்டை பக்கத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் அலிட்ரேஷன். அதுதான் வந்து இங்கே இருக்குது. ஸோ அடுத்த பேரா பார்ப்போம். ஷி வாஸ் ஸ்டார்ட்டில்ட் பை அ க்ரோக். ஷி வாஸ் ஸ்டார்ட்டில்ட் பை அ ஸ்டார்ட்டில்ட்னா என்ன, சடன் ஃபியர் அப்படின்ற மாதிரி. அதுதான் வந்து ஸ்டார்ட்லிங். ஸ்டார்ட்டில்ட்னா ஒரு சர்ப்ரைஸ்ட், ஒரு ஷாக்ட், திடீர்னு ஒரு சடனாக. அதுதான் வந்து ஸ்டார்ட்டில்ட் பை அ க்ரோக். க்ரோக் தான் வந்து சவுண்ட் ஆஃப் அ ஃப்ராக். அதுதான் க்ரோக்கிங். சாரி, வாஸ் தட் யூ ஹூ ஸ்போக் அப்படின்னு அந்த பேர்டு கேட்குது. இது வந்து டைரக்ட் ஸ்பீச்சு இதுக்குள்ளே வருது. ஸோ டைரக்ட் ஸ்பீச்சு கேட்குது. அந்த பேர்டு வந்து கேட்குது, சாரி நீங்கள் தான் பேசுனீங்களா அப்படின்னு அந்த ஃப்ராக் கிட்ட கேட்குது. ஷி என்கொயர்ட்னா கொஸ்டின். when the frog hopped towards her from the bog. அந்த பாக்லேருந்து அந்த ஃப்ராக் வந்து ஹாப் பண்ணி வெளியில் வருது. ஸோ அப்போ இது வந்து கேட்குது. from the bog. Yes, the frog replied. So என்ன yes, the frog replied, you see. Yes, the frog replied. ஓகே, இந்த லைனை வந்து அடுத்ததில் பார்ப்போம். ஸோ ரைம் ஸ்கீம் என்னென்னா AABB. க்ரோக், ஸ்போக், ஃப்ராக், பாக். ஸோ அதான் AABB. வேறு என்ன ஒனமோட்டோபியா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சவுண்ட் வேர்ட்ஸ் டிஸ்கிரைப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. க்ரோக் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் சான்ஸ் என்னென்னா எஸ், த ஃப்ராக் ரிப்ளைட், யூ சி, I am the frog who owns this tree. நான் தான் வந்து இந்த ட்ரீயை ஓன் பண்ணுற ஃப்ராக் அப்படின்னு சொல்லுது அது. In this bog I've been long known for my splendid baritone. இந்த பாகில் ரொம்ப நாளாக வந்து பல வருஷமாக நான் தான் நோன் அப்படின்னா நான் வந்து ரொம்ப ஃபேமஸ். எதுக்காகனா ஃபார் மை ஸ்ப்ளெண்டட்னா வண்டர்ஃபுல், ரொம்ப நல்ல. பேரிட்டோன் அப்படின்னா ஒரு திக் மேல் சிங்கிங் வாய்ஸ், ஒரு ஸ்ட்ராங்காக மேல் சிங்கிங் வாய்ஸ். அதுதான் வந்து டீப் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுதான் வந்து பேரிட்டோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேரிட்டோனுக்கு நான் தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு அது சொல்லுது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஐ வீல் மை பென். அண்ட் ஆஃப்கோர்ஸ் நான் வந்து வீல் மை பென்னா பென் எழுதுவேன்னு அர்த்தம். ஐ ஆல்சோ ரைட் அப்படின்னு அர்த்தம். ஃபார் பாக் ட்ரம்பெட் நவ் அண்ட் தென். பாக் ட்ரம்பெட்ன்றது வந்து அந்த மேகசினா, அந்த பாகில் இருக்கிற ஒரு மேகசினா. அந்த மேகசினுக்கு நவ் அண்ட் தென்னா அப்பப்போ வந்து அது எழுதுமா இந்த ஃப்ராக். ஸோ அதுதான் எஸ், த ஃப்ராக் ரிப்ளைட், யூ சி, ஐ எம் த ஃப்ராக் ஹூ ஓன்ஸ் திஸ் ட்ரீ. இன் திஸ் பாக் ஐ ஹவ் லாங் பீன் நோன் ஃபார் மை ஸ்ப்ளெண்டட் baritone. அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஐ வீல் மை பென் ஃபார் பாக் ட்ரம்பெட் நவ் அண்ட் தென். ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரைம் ஸ்கீம் AABBCC. யூ சி, ட்ரீ, known, baritone, pen, then. ஓகே, ஸோ வேறு என்ன யூஸ் பண்ணியிருக்கேன், பர்சானிஃபிகேஷன்னா ஒரு லைஃப்லெஸ் திங் ஆர் நான் ஹியூமன் திங். நான் ஹியூமன் திங்குக்கு ஹியூமன் கேரக்டரிஸ்டிக்ஸ் கொடுக்கறது. கிவிங் நான் ஹியூமன் திங் ஹியூமன் கேரக்டரிஸ்டிக்ஸ். அதாவது இப்போ வந்து ஐ வீல் மை பென். இது ஒரு ஃப்ராக் வந்து ஹியூமன் மாதிரி எழுதாது, பட் அந்த ஃப்ராக் வந்து எழுதுது, அந்த மேகசினுக்கு எழுதுது அப்படின்னு சொல்கிறது வந்து பர்சானிஃபிகேஷன். ஐ வீல் மை பென். அப்புறம் ஆன்டிதெசிஸ் இருக்குது, நவ் அண்ட் தென். இது வந்து ஆக்சிமாரான் கிடையாது, ஆன்டிதெசிஸ். ஏன்னா இங்கே நடுவில் அண்ட் அப்படின்ற கன்ஜங்ஷனை யூஸ் பண்ணியிருக்காங்க. நவ் தென் ரெண்டும் ஆப்போசிட் வேர்ட்ஸு, இங்கே நடுவில் அண்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆன்டிதெசிஸ், நாட் ஆக்சிமாரான். ஓகே,
ஸோ அப்புறம் அடுத்த பேராகிராஃப் என்னென்னா டிட் யூ லைக் மை சாங், உனக்கு அந்த சாங் பிடிச்சிருக்கா அப்படின்னு ரொம்ப டிமிடாக கேட்குது, ரொம்ப நிதானமாக பயந்து கேட்குது அந்த nightingale. Did you like my song? Not too bad but far too long அப்படின்னு அந்த ஃப்ராக் சொல்லுது. ரொம்ப பேட்லாம் கிடையாது, ஆனால் far too long, ரொம்ப லாங்காக இருந்தது உன்னோட சாங். The technique was fine of course, அந்த டெக்னிக் வந்து ஓகே தான், பட் இட் lacked a certain force, ஒரு certain force இல்லை உன்னோட போயமில் அப்படின்னு சொல்லுது. ஸோ இங்கே என்ன வருதுன்னா ஏஏபிபி சாங் லாங், கோர்ஸ் ஃபோர்ஸ். அப்புறம் ரெப்படிஷன் என்னென்னா டிட்யூன்னு அந்த பேர்டு அங்கே கேட்குறது ரெப்படிஷன். ஒரே சென்டென்ஸில் வேர்ட்ஸை திருப்பி ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. டிட்யூ அதுதான் வந்து ரெப்படிஷன். அலிட்ரேஷன் இருக்குது பேட் பட் பக்கத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க பி சவுண்டிங் வேர்ட்ஸ், அது வந்து அலிட்ரேஷன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் த போயம் பார்த்துருக்கோம். செகண்ட் பார்ட் பார்ப்போம் இனி நெக்ஸ்ட் வீடியோவில். தேங்க்யூ.